வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மினி வாஷிங் மிஷின். இதை தர்மாக்கோலில் நான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் சார்ட் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். 7அப்போட அந்த டின்னை மேலே கட் பண்ணி இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு எல்இடி லைட், ஸ்விட்ச், பேட்ரி, டிசி மோட்டார் இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சுவிட்ச் போட்டால் லைட் க்ளோ ஆகும். அதே நேரத்தில் கீழே வாஷிங் மிஷினோட இந்த விண்டோ இருக்குது. அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா சுத்தம்.